நான் கோல்டு மேக்கப் கொஞ்சம் இன்னைக்கு ஓவரா இருக்கு. பின்ன ஸ்கூலுக்கு தூங்கி எஞ்சி அப்படியே போயிட சொல்றியா நாதாரி? என்ன மம்மி நான்சென்ஸுக்கு நாத்தனார் ஃபுல்லா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் அப்படிதான் கோல்டு, நீ உரைக்கிற மாதிரி சொல்லு. எந்த உரைகிற மாதிரி சொல்றது? வச்சு சொன்னா கூட புரியாது போல இருக்குது. டே பாகா, ஸ்கூல்ல முதல் பாடமே ஒழுக்கத்தை பத்தி தான்டா. அதுவே சரியா கடைப்பிடிக்காம போனா ஸ்டூடெண்ட்ன்றதுக்கு என்னடா அர்த்தம்? அப்படி போற என் தங்க புள்ள. மச்சான், நம்ம கூட்டத்துக்கு துணி இல்லைன்னு சொல்லிட்டு துணி கடைக்கு போனோம் மச்சான். சிட்டி பாபுன்றவன் சித்ரவாதி பண்ணி அடிக்கிறான் மச்சான். உன்னியமானா உன்னை கூட அச்சானா மச்சான்? ஆமா மச்சான், கடை வாசல் முன்னாடிதான் மச்சான் நின்ன கேமராவில கேட்ச் பண்ணி கேஷுவலா அடிக்கிறானுங்க மச்சான். என்ன மச்சான், நம்ம என்னத்த ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறானுங்கோ. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானுங்கோ. பழிக்கு பழி வாங்குற நேரம் வரும் மச்சான். பழிக்கு பழி வாங்குற நேரம் இல்ல மச்சான், இதுதான் நேரம். எல்லாரும் சபத மொழி எடுத்துக்குங்கோ. கலக்கடி கலகலா, கலக்கடி கலகலா,